Hi friends, this is Tayakats. இன்னைக்கு இந்த வீடியோல கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்க சிஸ்டரோட பர்த்டேக்காக எக்ஸ்ப்ளோஷன் பாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டபுள் லேயர்ல வேணும், அவுட் சைட் லேயர் ஃபுல்லா எனக்கு ஃபோட்டோஸ் அண்ட் விஷஸ் இருக்க மாதிரி ஆட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க மேரேஜ் ஃபோட்டோ ஷேக்கர் கார்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஹார்ட் ஓப்பன் பண்ணால் ஸ்மைல் இஸ் அ பெஸ்ட் மேக்கப் எ விமன் கேன் வியர். ஸோ கீப் ஸ்மைலிங்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதோட இந்த மிரரில் நம்மளோட ஸ்மைலிங் ஃபேஸை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். த மோஸ்ட் பியூட்டிஃபுல் லேடி இஸ் ஹியர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி இந்த கார்டு ரெடி பண்ணியிருக்கேன். தென் அவங்க வந்து ரொம்ப ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு இந்த புல்லப் கார்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். தென் ஸ்லைடர் கார்டில் பர்த்டே விஷ் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். தென் இன்னர் லேயரில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாக்லேட்ஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. சென்டரில் ஃபோட்டோ ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சம்திங் யூனிக்காக இருக்கணுன்றதுக்காக எடிட் பண்ணி ப்ரொபோசல் சீன் மாதிரி இதை சேஞ்ச் பண்ணி இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிஃப்ட் உங்களுக்கு வேணால் எந்த டீட்டெயில் இருக்குது காண்டாக்ட் பண்ணுங்கள், நல்லா பண்ணிடலாம். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.